ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா நான் எக் ஒயிட் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நான் கொஞ்சம் கோகோனட் மில்க் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஹனி. ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்கை ட்ரை ஹேரில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக்னால என்னெல்லாம் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இதில் வந்து எக் ஒயிட் ஆட் பண்ணியிருக்கோம், ஹனி அண்ட் கோகோனட் மில்க். இது எல்லாமே நம்ம ஹேரை வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணும் அண்ட் நல்லாவே மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கும். இந்த ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே நம்ம ஹேரை கண்டிஷனிங் பண்ணும் அண்ட் ஹெல்த்தியாகவும் வச்சுக்கும். அண்ட் ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா அதையும் வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஹேர் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக ஃப்ரீஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணிடலாம். ஆஃப்டர் ஹேர் வாஷ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேர் நல்லாவே சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக அண்ட் ரொம்பவே ஸ்ட்ரைட்டாக இருக்குது. நீங்களும் அந்த ஹேர் பேக் வந்து வீக்லி ஒன்ஸ் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.